குட் மார்னிங். பேசி ரொம்ப நாளாச்சு இல்லை, அதான் ஒரு வீடியோ பார்த்துட்ருக்க. வீடியோ கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி, ஒரு 4 நாளைக்கு முன்னாடி மழை பெஞ்சது தெரியுமா, அப்போ எடுத்தது. இது எங்கே அப்படின்னா, ராமியம்பட்டி போகிற ரோட்டில் இருந்து நம்ம டவுன் பழையப்பேட்டை பிடிக்கிறதுக்கு ஒரு ஏரியா இருக்குது. அது எந்த ஏரியான்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எஸ், குளத்தை ஒட்டி உள்ள ரோடு, நம்ம கண்டியப்பேரி அந்த கிராமத்தை தாண்டக்கூடிய ரோடு. இந்த ஏரியா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா இடது பக்கம் ஃபுல்லாக வயக்காடு, வலது பக்கம் குளம். இந்த குளத்து தண்ணி இருக்கும்போது இந்த ரோட்டில் போனீங்கன்னு வச்சிங்களேன், பா, சிட்டிக்குள்ளே இப்படி ஒரு அருமையான கிராமத்தை நீ பார்க்கவே முடியாது, அவ்வளோ அழகாக இருக்கும். அப்போ அந்த குளத்தை தாண்டினோன்னா அப்படியே கண்டியப்பேரி ஊற ஆரம்பிச்சிடும். அந்த கண்டியப்பேரி கிராமத்தை அப்படி ரோட்டு மேலே உள்ள அந்த சுடலை கோயில் ரொம்ப ஃபேமஸ். அப்படியே கோயில் தாண்டி அப்படி போனோம்னா நம்ம பழையப்பேட்டை ரோடு அந்த கார்னரை போய் பிடிச்சிடலாம். மாச்சு நீங்கள் பழையப்பேட்டை திருநெல்வேலிக்குள்ளே வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வழியாக பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த ஏரியா பார்க்கறதுக்கே. அதுவும் வலது பக்கம் இங்கேருந்து போகும்போது, ராமியம்பட்டிலேருந்து போகும்போது இடது பக்கம் உள்ள வயக்காடு இருக்குது பாருங்கள், அப்பா பார்க்கவே என்ன சந்தோஷமாக இருக்குது தெரியுமா.